வணக்கம் நண்பர்களே, உணவூட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம தோட்டத்தில் மழை பெய்கிறப்போ அதிகமாக தேங்கி நிற்கிற தண்ணியை எப்படி நம்ம தோட்டத்தை விட்டு ட்ரைன் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தோட்டத்தில் ஒவ்வொரு மேட்டுப்பாத்திகளையும் ஒவ்வொரு வாய்க்கால் இருக்குங்க. அந்த எல்லா வாய்க்காலும் ஒரே ஒரு மெயின் வாய்க்கால் மூலிமா தண்ணியை வெளியேற்ற தான் இந்த திட்டமே. எல்லா மேட்டுப்பாத்திக்கு நடுவில் இருக்கிற வாய்க்கால்லேருந்து தண்ணி ஒன்றா சேர்ந்து ஒரு மெயின் வாய்க்கால் மூலிமா தண்ணி வந்து நம்ம தோட்டத்தை விட்டு வெளியேற்றலாங்க. இப்போதைக்கு நம்ம தோட்டத்தை விட்டு தண்ணியை மட்டும் தான் வெளியேற்றுறோம். கூடிய சீக்கிரமாக அந்த தண்ணியை வந்து ஒரு சின்னதாக ஒரு பண்ணைக்குட்டை அமைச்சு அதில் தண்ணியை வந்து சேமிக்கிற மாதிரி பண்ணிடணுங்க. நம்ம தோட்டத்துலேருந்து வெளியே வர தண்ணி வந்து இந்த பண்ணைக்குட்டையில் போய் தேங்குற மாதிரி ஒரு வழி அமைக்கணுங்க. இப்போதைக்கு நம்ம தோட்டத்துலேருந்து தண்ணி வெளியேற்றத்தை மட்டும்தான் நம்ம தோட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரமாக ஒரு சின்னதாக ஒரு பண்ணைக்குட்டை அமைச்சு அந்த நம்ம தோட்டத்திலேருந்து வெளியே வர தண்ணியை ட்ரைன் பண்ணுற தண்ணியை அந்த பண்ணைக்குட்டையில் தேங்குற மாதிரி செய்யலாங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இந்த வாய்க்கால் முறை எப்படி பயன்படுத்துன்ட்டு எப்படி செயல்படுதுன்ட்டு நீங்கள் இந்த வீடியோ மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட பயணம் தொடரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.